मॉर्निंग स्टूडेंट्स वेलकम टू कलाबारी अकाडमी इनके नम्बर डिस्कशन शूट सिस्टम व्हाट इज अ शूट सिस्टम और विधे मुलची जर्मिनेट आगे फर्स्ट की फर्स्ट वे रेडिकल अलग रूट इप्ली की नोकी अलग मेल नोकी वाले अबव दि ग्रउंड वरकूर स्ट्रक्चर्स पे नाम सुलो शूट सिस्टम शूट अंड स्टेम रेंडुक्कु एन्ना विद्यासम शूट न्यूना स्टेम लीव्स फ्लवर्स इरुंदा फ्लवर्स फ्रूट्स इरुंदा फ्रूट्स बड्स एल्लाम सेंदतुक्कु पेर शूट स्टेम ना एन्ना स्टेम न्यूना इट इज द एक्सिस ग्राउंडुक्कु मेले सेंटर ऑफ आवर एक्सिस अदु लीव्स के ब्रांचेस के फ्लवर्स के एल्लत्तुक्कु साइड सपोर्ट पण्रदु अदुक्कु पेर स्टेम So we call this as a shoot system. In the shoot system, edilirundhu develop aagudhunnu paathina, it is from the plumule of the embryo of the germinating seed grows into stem, grows into the stem. Plumule irundhu radical irundhu enna varudhu root varudhu. Plumule irundhu enna varudhu shoot system or stem develop aagudhu. இந்த டெவலப்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் ரேடிக்கல் வந்ததுக்கு பின்னாடி அடுத்த ஸ்ட்ரக்சர் ஒன்று வருது தட் இஸ் தி எபிகாட்டைல் இஸ் தி எம்பிரியானிக் ஷூட் எபிகாட்டைல் பேர் என்னது எம்பிரியானிக் ஷூட் தட் இஸ் அபவ் தி காட்டிலிடன்ஸ் காட்டிலிடனுக்கு மேலே இருந்தால் காட்டிலிடன் என்ன விதைக்கு உள்ள இருக்கக்கூடிய இலைகள் காட்டிலிடன் விதை இலை உள்ள இருக்கிறது அதற்கு காட்டிலிடன் தாண்டி மேலே வர்றதுக்கு பேர் எபிகாட்டைல் எபிகாட்டைல் So it elongates after embryo's growth. Embryo valandha odane idu apdiye nindu nindu valandikitte pogudhu. Okay, then becomes the axis or the stem. Axis or the stem. Ipa indha stem la enna structures irukke? Stem bears leaves at its tip. Adanude tip la ilaigal urpathi aagudhu. Enna andha tip la urpathi aagakoodiya edathila it has got आक्टिव रोम स्पीडा वेगम टिशन आगकूर सेल्स इन आक्टिवली डिवाइडिंग सेल्स ऑफ द शूट अद्क पे मेरिस्टम अद्क पे मेरिस्टम मेरिस्टम मीन अनडिफरेंटिएटेड सेल्स अभी टाइप ऑफ सेल डिफरेंटिएट आगे प्राइमर्डियल सेल मारी इट डिवाइड्स आक्टिवली डिवाइड्स ओके दैट इज मेरिस्टम अभी टिप इन एपिकल मेरिस्टम अब लेटरल सैडल स्टेम लेटरल सैडल लेटरल मेरिस्टम बट इन द सेल डिविशन मूल अटम अंगे ग्रोथ रिजल्ट्स इन द फॉर्मेशन ऑफ मास ऑफ टिश्यू कॉल्ड लीफ प्राइमर्डियम मेरिस्टमेटिक सेल्स एपिकल अल लेटरल साइड डिवाइड आगे फर्स्ट इट बिकम्स प्राइमर्डियम ऑफ द लीफ सेल और लीफा उवान मुन्नोड़ सेल प्राइमर्डियम अदा सेल लीफ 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 का सेल्स डेवलप अंद मास डेवलप मास ऑफ टिश्यू कॉल्ड लीफ ऑफ प्राइमर्डियम ओके लीफ स्टेम एंटी वर्द स्टेम एक्सिस अंदर लीफ उत्पत्ति आगो दट इज कॉल नोड अद नोड स्टेम इतना लीफ उत्पत्ति आना इतने नोड दट इज कॉल नोड द रीजन बिटवीन द टू अडजसेंट नोड्स मेल नोड की नोड रेड इे इंटर नोड अलग इंटर नोड अल नोड इतने इंटर नोड ओके दट इज कॉल नोड अंड इंटर नोड स्ट्रक्चर पाती radical emerges first first enna seidhu radical emerges germination seed germinate aagumbodhu adu towards the ground positively geotrophic growth aagudhu then comes in the structure idhu perda plumule top most per idhu hypocotyl idhu plumule okay ipa indha plumule ground ku mela develop aagi mela varumbodhu Once above the soil, plumule straightens and the leaves open out. Leaves only open out. Okay. So from the plumule,
stems comes out. இத வரிசை ஸ்டெப் பை ஸ்டெப் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேடிக்கல் ஃபார்ம் ஆகுது, க்ரோஸ் டவுன் அஸ் தி ரூட். இந்த ஹைபோகாட்டையில் இருந்து நேராக நிமிரம் வந்தோடனே மேலே லீஃப் இல்லை, பட் லீஃப் லைக் ஸ்ட்ரக்சர் இருக்குது இன்சைட், தட் இஸ் காட்டிலிடன். இது வெளியில் நீட்டிகிட்ருக்கு, இதுக்கு பேர் ஹைபோகாட்டைல். இது இந்த காட்டிலிடன்ஸ் லீவ்ஸாக டெவலப் ஆன உடனே அதுக்கு மேலே ஃபர்தராக இது குரோ ஆகி போகிறதுக்கு பேர் திஸ் இஸ் எபிகாட்டைல், திஸ் இஸ் எபிகாட்டைல். இருந்து ஸ்டெம்ஸ் மேலே போயிட்டே இருக்குது. திஸ் போர்ஷன் இஸ் கால்ட் ஹைபோகாட்டைல், ஹைபோகாட்டைல். ஓகே, நவ் வில் அண்டர்ஸ்டாண்ட் ஹவு தி சீடு ஜெர்மினேட்ஸ். இது பழைய கிளாஸில் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, ஸோ எலாபரேட் எக்ஸ்பிளனேஷன் இஸ் நாட் ரிக்வயர். ஸ்டெம் இஸ் யூஸ்வலி தி ஏரியல் போர்ஷன் விச் இஸ் பாசிட்டிவ்லி ஃபோட்டோகிராஃபிக் டுவேர்ட்ஸ் தி லைட், இட் குரோஸ் டுவேர்ட்ஸ் தி லைட், ஸோ பாசிட்டிவ்லி ஃபோட்டோகிராஃபிக் அண்ட் நெகட்டிவ்லி ஜியோட்ராஃபிக். என்ன, இட் இஸ் வித் நோட்ஸ் அண்ட் இன்டர்நோட்ஸ், நோட்ஸ் அண்ட் இன்டர்நோட்ஸ்க்கு மதில் பியர்ஸ் வெஜிடேட்டிவ் பல் லீஃப் மட்டும் வர்றதில்லை, அதிலிருந்து ஃபர்தராக பிளான்ட்டுடைய அதர் ஸ்ட்ரக்சர்ஸ் டெவலப் ஆகிறதுக்கான பல்ட் அதில் கண்டெயின். ஏன்னா தட் இஸ் கால்ட் வெஜிடேட்டிவ் பல் ஃபார் வெஜிடேட்டிவ் குரோத். அது போக அந்த பட்ஸில் இருந்து ஃப்ளவர்ஸ் வருமாக இருந்தால், ஸோ ஃப்ளவர் இஸ் அ ரீப்ரொடக்டிவ் ஆர்கன், தேட் இஸ் கால் இட் இஸ் ஃப்ளோரல் பட்ஸ் ஃபார் ரீப்ரொடக்ஷன் அண்ட் எண்ட்ஸ் இன் தி டெர்மினல் பட். யங் ஸ்டெம் இஸ் கிரீன் அண்ட் இட் இஸ் குளோரோஃபில் அண்ட் ஒளிச்சேர்க்கை அது நடத்த இட் ஃபோட்டோசிந்தசைசஸ், ஸோ இட் ப்ரொடியூசஸ் ஃபுட் மெட்டீரியல் ஸ்டார்ச். டூரிங் ரீப்ரொடக்டிவ் க்ரோத் ஸ்டெம் பியர்ஸ் ஃப்ளவர்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். இதனுடைய பிரான்ச்சஸ் ஸ்டெம்ல இருந்து சைடில் வரக்கூடிய பிரான்ச்சஸ் எல்லாமே அந்த ஸ்டெம்முடைய அவுட்டர் மோஸ்ட் லேயர் ஆஃப் டிஷ்யூக்கு உள்பக்கத்திலிருந்து வெளியில் நோக்கி அப்படியே குராகுது, எக்ஸோஜினஸ்லி வெளியில் நோக்கி அது குராகுது. ஏன்னா அது மாதிரி குரோத் ஆகும்போது தட் பிகம்ஸ் அ பிரான்ச், இந்த மாதிரி அதிலிருந்து பிரான்ச் உருவாகுது. ஸோ பிரான்ச்சஸ் அரைசஸ் எக்ஸோஜினஸ்லி, அதாவது இது ஒரு பார்க் மர பட்டை மாதிரி இருக்கணும், இங்கே வெளியில் பட்டைக்கு அடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற செல்ஸு இப்படி அவுட்டர் நோக்கி வளரும், தட் பிகம்ஸ் பிரான்ச்சஸ். ஸோ பிரான்ச்சஸ் அரைஸ் எக்ஸோஜினஸ்லி. சம் ஸ்டெம்ஸ் பியர்ஸ் மல்டிசெல்லுலர் ஹேர்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ், சில ஸ்டெம்ஸில் பல விதமான ஹேர் செல்ஸ் இருக்குது. ஓகே, தென் வி வில் கண்டினியூ இன் தி நெக்ஸ்ட் டிஸ்கஷன்.